வணக்கம் நண்பர்களே. நான் பண்டிட் arumuga selvan திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய பதிவு குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜு நல்லதாக கெட்டதா. இன்றைய காலகட்டத்தில் ஃப்ரிட்ஜு இல்லாத வீடே கிடையாது. காய்கறியிலிருந்து தோசமாவிலிருந்து சமைத்த உணவு வரை அதில் தான் பாதுகாக்கிறோம். ஒரு வாரம் 10 நாள் குழம்பை கூட ஒரு வாரம் 10 நாள் வைத்து சாப்பிடுகிறோம். இது நமது உடலுக்கு கேடுதான் விளைவிக்கும். தெரிந்தே தவறு செய்கிறோம், ஆரோக்கியத்தை கெடுக்கிறோம். ருசி மட்டுமல்ல, சத்துக்களும் அழிந்து விடுகின்றன. ஃப்ரிட்ஜிலிருந்து வெளியேறும் ஒரு வாயு, அதாவது CFC என்று சொல்லுகிறார்கள், குளோரோ கார்பன், ஸ்பெல்லிங் CLOROCARBON, குளோரோ கார்பன். இந்த வாயு வெளியேறி ஓசோன் மண்டலத்தை கெடுக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். விஞ்ஞானம் ஒரு பக்கம் வளர்ச்சி என்று சொன்னால் கூட வளர்ச்சியை விட கெடுதல்களே அதிகமாக இருக்கிறது. ஆகவே நமது முன்னோர்கள் இயற்கையாக உணவு முறைகளை பதப்படுத்த சில வழிமுறைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் மண்பானை, மண் சட்டியினால் செய்த குளிர்சாதன பெட்டி என்று சொல்லலாம். அதில் காய்கறிகள் போன்றவற்றை பதப்படுத்திக் கொள்ளலாம். பொதுவாக இன்று கெமிக்கல் சேர்ந்த உணவுகளே வருகின்றன. காய்கறி கூட உரம் போட்டு தான் வருது. அதனால் அப்பப்போ வாங்கி பயன்படுத்தணும். அவங்களே ஃப்ரிட்ஜில் வச்சு தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வேறு ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது அது இன்னும் சத்துக்களை இழந்து விடுகிறோம். தேவையில்லாத நோய்களை உடலில் ஏற்படுத்திக் கொள்கிறோம். ஆகவே குளிர்சாதன பெட்டியை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைமுறையில் குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை பலவித நோய்களுக்கும் உடல் உபாதைகளுக்கும் ஆளாவதை பார்க்கிறோம். இது எல்லாவற்றிற்கும் அடிப்படை நமது உணவு முறை தான். நல்ல உணவுப் பொருட்கள் கிடைப்பதை அரிதாக கொண்டு வருகின்றன. ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம் பெருகி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மற்றவர் உண்ட எச்சில் பொருளை உண்டு கொண்டிருக்கிறோம். வெட்டி பந்தவருக்கு ஆர்டர் கொடுத்துட்டு அது எதில் தயாரிக்கப்படுகிறது, எப்படி ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்து பாதுகாக்கப்படுகிறது என்பதை கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாக்கெட்டில் அடைக்கப்பட்டு வருகின்ற எல்லா பொருட்களும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் என்ற கெமிக்கல் கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக, பல நாட்கள் நீடித்து இருக்கணும் என்பதற்காக, தோசை மாவு கூட 2 நாள் கெட்டுப்போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் என்ற கெமிக்கல் சேர்க்கப்படுகிறது. அது இல்லாமல் இயற்கையாக நாமே தயாரித்து உண்டால் நலம். ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது இன்னும் அது கொடிய விஷமாக மாறுகிறது. நோய்களுக்கு அடிப்படை காரணியாக மாறுகிறது. எதிர்ப்பு சக்திகள் குறைகின்றன. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. ஆகவே தயவு கூர்ந்து வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தால் விட்டு விடுங்கள். இதுவே அதற்கான தீர்வு. காற்றோட்டமாக காய்கறி போன்ற பொருட்களை பயன்படுத்துங்கள். உணவை அன்றாடம் சமைத்து உண்ணுங்கள். காலையில் பொதுவாகவே உணவு அதிக சூடாகவும் இருக்கக்கூடாது, நமத்து போயும் இருக்கக்கூடாது. மிதமான வெப்பத்தில் உணவை உண்ண வேண்டும். அரிசி உணவாக இருந்தாலும் சரி, தோசை, இட்லி போன்ற பொருட்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா சூடு உடம்புக்கு தேவை, அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு. குளிர்ச்சியும் தேவை. அதை ஏற்றுக்கொள்ளும் தகவமைப்பில் தான் நம் உடல் கட்டமைப்பு அமைந்திருக்கிறது. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்கள் உடல் வெப்பநிலை ஒரே சீராக இருக்கும். ஊட்டியில் இருந்தாலும் வெளிப்பக்கம் குளிராக இருக்கும். ஆனால் உங்கள் உடல் அந்த 36 டிகிரி சென்டிகிரேட் என்றால் அதுதான் காட்டும். அதுவே சென்னையில் இருந்தாலும் அதே வெப்பநிலை தான் காட்டும். அதிகமானால்தான் உடல் அதிக சூடாகிவிட்டது, காய்ச்சல் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த உடல் தகவமைப்பு இயற்கை நமக்கு தந்த வரம். இதை தக்க முறையில் பாதுகாத்து கொண்டால் ஆயுள் நீட்டிக்கும், ஆரோக்கியமாக வாழலாம். முதலில் குளிர்சாதன பெட்டி, அதுபோல்
படுக்கறையில் உள்ள ஏசி இவற்றை நிறுத்துங்கள். இயற்கையான வாயுக்கள் வீட்டிற்குள் வரும்படியாக ஜன்னல்களை அமையுங்கள். கதவுகளை திறப்பாக வைத்துக்கொண்டு பெட்ரூமில் கண்டிப்பாக உறங்கும் போது ஜன்னல்கள் திறந்திருக்க வேண்டும். இயற்கையான காற்று, ஆக்சிஜன், பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கக்கூடிய நைட்ரஜன் வீட்டிற்குள் வர வேண்டும். ஏசிக்காக கண்ணாடி ரூம் போட்டு அழைத்து விட்டீர்கள் என்றால் இவை ரெண்டுமே கிடைக்காது. செயற்கையாக உருவாகும் ஆக்சிஜனை மட்டுமே சுவாசிக்கிறீர்கள். கரண்ட் பில்லை மிச்சம் பண்ணதற்காக ஏசியை ஆஃப் செய்து கொள்வதால் உறக்கம் இல்லை, மயக்கம் வந்து விடுகிறது. இதுவும் உடலை பாதிக்கும். யோசியுங்கள் நண்பர்களே. நன்றி. வாழ்க வளமுடன். சந்திப்போம். இன்னும் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். அதை பொது தளத்தில் சொல்வது சரியாக இருக்குமா என்று தெரியவில்லை. ஆகவே நேரில் சந்திப்பவர்கள் மட்டும் சொல்லலாம் என்று விட்டு விடுகிறேன்.